ஹாய்ப்பா, உருளைக்கிழங்கு மசாலா தான் பண்ண போறேன். இந்த ரெசிபி வந்து கேட்டிருந்தீங்கப்பா, கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. வாங்க என்னுடைய ஸ்டைல எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். கடாய் பற்ற வச்சுட்டப்பா, சூடாயிடுச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு எண்ணெய். எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சுப்பா. இந்த நேரத்தில் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அப்படியே வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். சீக்கிரம் வதங்கிடும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுப்பா. இந்த நேரத்தில் வந்து இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் வந்து நான் இடிச்சு வச்சிருக்கேன். இதுதான் இதோடைய டேஸ்ட்டு ஹைலைட்டாக கொடுக்கும். அதனால இந்த மாதிரி இடிச்சு நீங்களும் சேர்த்துக்கங்க. இதுவும் இப்போ கொஞ்சம் வதங்கணும். இப்போ நம்ம போட்ட இஞ்சி பூண்டு எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியும் வதங்கிறது கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நம்ம போட்ட வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. இந்த நேரத்தில் காரத்துக்கு குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கலாம்ப்பா. ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன், அது போதும் வறுக்கிறதுக்கு. இந்த முருளுக்கு இந்த அரை ஸ்பூன் காரம் போதும். குழம்பு மிளகாய் தூள் பார்த்தீங்களா, நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்து இந்த நேரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். 1/2 டம்ளர் தண்ணி கொதிக்கிட்டோம். கொதிச்ச பிறகு நம்ம உருளைக்கிழங்கு போடலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் மஞ்சள் தூள் போடலை, ஏன்னா பருப்பு வேக வச்சு உருளைக்கிழங்கு வேக வச்சுட்டேன். அதுலேயே மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சுட்டேன். இப்போ தண்ணியும் நல்லா கொதிச்சுட்டு இருக்கப்பா. இந்த நேரத்தில் நம்ம உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கை போட்டு கலரி விட்டுட்டு ஸ்டவ் ஸ்டீமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் தட்டு போட்டு மூடிடுங்க. மசாலா ரெடி ஆகிடும். 5 நிமிஷம் ஆயிடுச்சுப்பா. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பார்த்தீங்களா, சூப்பராக ரெடி ஆயிருக்கு உருளைக்கிழங்கு மசாலா. இந்த நேரத்தில் நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கிட வேண்டியதுதான். உருளைக்கிழங்கு மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுப்பா. நான் சொன்ன மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்படியே அம்மா சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா.